பண்டிகை காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. கண்டிப்பா எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். ஆனா பண்ணையாளர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதுதான் பால் கறக்கிறதுக்கு ஆள் இல்லாதது. நீங்க டெம்பரவரியாலாம் தேட வேண்டாம். பெர்மனன்ட் சொல்யூஷன நான் தரப்போறேன். அதனால இந்த வீடியோவ ஃபுல்லா பாருங்க. நம்ம எம்டிஎம்ல பெஸ்ட்டான பெஸ்டி மில்கிங் மிஷினுக்கு ரூ. 15,000 தீபாவளி டிஸ்கவுண்டா குடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த அத்தியாவசியமான ஸ்பேர்ஸ், அதாவது ரூ. 6,500 மதிப்புள்ள இந்த ஸ்பேர்ஸ் எல்லாமே ஃப்ரீங்க. ரூ. 15,000 மதிப்புள்ள இந்த 6 HP பெட்ரோல் இன்ஜினை பெஸ்டியோட இந்த தீபாவளிக்கு நீங்கள் வாங்கும்போது வெறும் ரூ. 600 கொடுத்துட்டு இருக்கோங்க. பண்டிகை காலம் ஆரம்பிச்சிருச்சு, காசு கம்மியாக இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கவலையப்படாதீங்க. இந்த தீபாவளி ஆஃபரில் நீங்கள் புக் பண்ணும்போது உங்களுக்கு நாங்கள் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ரொம்ப குறைந்த முன்பணத்திலே நீங்கள் வாங்கிட்டு போயிட முடியும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.